ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைனில் ஒரு ஹேர் ட்ரையர் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது இன்றைக்கி வீட்டுக்கு வந்துருச்சு. ஸோ அது எப்படி இருக்குதுன்னு அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். இந்த பிராண்ட் பார்த்திங்கன்னா நோவா பிராண்ட். ரொம்ப சூப்பராக இருந்தது ஹேர் ட்ரையர். வெயிட்லெஸ்ஸாகவும் இருந்தது. இது பாருங்கள், இந்த ஹேர் ட்ரையர் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் ஆர்டர் பண்ணது பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த ஹேர் ட்ரையர் கூடவே எப்படி யூஸ் பண்ணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் பேப்பரும் வச்சுருந்தாங்க. ரொம்பவே நல்லா டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. இந்த ஹேர் ட்ரையர் பிளாஸ்டிக்கும் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்தது. இந்த ஹேண்டில் பார்த்திங்கன்னா நம்ம பிரிச்சுக்கலாம், இல்லைனா மடித்து வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது இந்த மாதிரி செய்யறதுக்கு. இதில் ஒரு பட்டன் கொடுத்துருக்குறாங்க, ஆன் ஆஃப் பட்டன் ஒன்று. அதே மாதிரி நம்பர் 1 நம்பர் 2ன்னு 2 செட்டிங்ஸ் இருக்குது. நம்பர் 1ல் காற்று கொஞ்சம் கம்மியாக வரும். நம்பர் 2ல் காற்று நல்லா வேகமாகவே வரும். நல்லா ஹீட்டான காற்று தான் வரும். கொஞ்சம் ஹேர்லேருந்து தள்ளி வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணோம். இந்த ஹேர் ட்ரையரோட ரேட் பார்த்திங்கன்னா ₹214. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த ரேட்டுக்கு இந்த ஹேர் ட்ரையர். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க.